அனைவருக்கும் வணக்கம். முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். தமிழக அரசு ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் 50,000 ரூபாயும் 18 வயசு பூர்த்தி அடைஞ்ச படித்த பெண்களுக்கு 3 லட்சமும் அவங்க அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்றாங்க. இந்த திட்டத்தை பத்தி தான் முழுமையா இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த திட்டத்துல சேர்வதற்கு என்ன தகுதி வேணும், என்ன ஆவணங்கள் வேணும், ஒன்னும் இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம் வாங்க. முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டத்துல 2 அமைப்பு இருக்கு. திட்டம் 1, திட்டம் 2. திட்டம் 1 என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குடும்பத்துல ஒரு பெண் குழந்தையோட நிறுத்திட்டாங்க, பிரசவத்தோட நிறுத்திட்டாங்கன்னா அந்த பெண் குழந்தைக்கு 50,000 ரூபாய் டெபாசிட் பண்ணுவாங்க. இரண்டாவது வகை என்னன்னு பாத்தீங்கன்னா, இரண்டாவது பிரசவம், அதாவது பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் மீண்டும் இன்னொரு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னா 2 பெண் குழந்தைக்கு தலா 25,000 ரூபாய் டெபாசிட் பண்ணுவாங்க. மேலும் ஒரு சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இரண்டாவது பிரசவத்துல ட்வின்ஸ், இரட்டை பிறப்பு, இரட்டையும் பெண் குழந்தையாக இருந்தா 3 பெண் குழந்தைக்குமே தலா 25,000 ரூபாய் டெபாசிட் பண்ணுவாங்க. இந்த திட்டத்துல உள்ள சிறப்பம்சங்கள், திட்டத்துடைய வகைகள் இதான். இந்த திட்டத்துல சேர்வதற்கு என்ன தகுதி வேணும், என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு பாருங்க. எல்லா வகை கம்யூனிட்டிக்கும், எல்லா ஜாதியினருக்கும் இந்த திட்டம் பொருந்தும். வருமான சான்றிதழ், ஆண்டு வருமானம் 72,000 ரூபாய் மிகாமல் இருக்க வேண்டும். 72,000 ரூபாய்க்கு மேல அவங்க சம்பாதிக்க கூடாது. இருப்பிட சான்றிதழ் வேண்டும். அதுக்கப்புறம் ஆண் குழந்தை இல்லைன்னு ஒரு சான்றிதழ் வேணும். இந்த மேல குறிப்பிட்ட 4 சான்றிதழுமே தாசில்தார் அலுவலகத்துல போய் நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் கருத்தடை சான்றிதழும் பிறப்பு சான்றிதழும், பிறந்த குழந்தைக்கு பர்த் சர்டிபிகேட், அதுக்கப்புறம் மேற்கொண்டு எந்த குழந்தையும் பெற்றுக்க மாட்டோம் அப்படின்னு அந்த ஃபேமிலி பிளான் சர்டிபிகேட், இது ரெண்டுமே நீங்க என்ன பண்ணலாம், மெடிக்கல் கேம்ப், மருத்துவ முகாம்ல நீங்க வாங்கிக்கலாம். டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட், டிசி, பேரண்ட்ஸோட ஏஜ் மோர் தென் 18, அதாவது 18 வயசுக்கு மேல பூர்த்தியாக இருக்க வேண்டும். இந்த ஏஜ் சர்டிபிகேட் நீங்க கல்லூரியிலயோ வாங்கிக்கலாம். குடும்பம் அல்லது ஸ்மார்ட் அட்டை, ரேஷன் கார்டு, இது ஆணையர் அட்டை வாங்கிக்கலாம். ஆதார் கார்டு ஆதார் கார்டு மையத்தில் வாங்கிக்கலாம். திருமண சான்றிதழ் துணை பதிவாளர் அலுவலகம், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வாங்கிக்கலாம். அப்புறம் ஃபேமிலி போட்டோஸ், இது எல்லா டாக்குமெண்ட்டும் உங்ககிட்ட இருக்கு. இது எல்லாமே நீங்க எலிஜிபிளா இருக்கீங்கன்னா இந்த திட்டத்துல நீங்க சேரத்துக்கு முழு தகுதி இருக்குன்னு அர்த்தம். எப்படி அப்ளை செய்யலாம்? பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் 3 மாதத்துக்குள்ள முதல் பெண் குழந்தை நீங்க இந்த திட்டத்துல சேர்க்கலாம். எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துட்டு போய் இப்ப இ-சேவை மையத்தில் கொடுத்து ஸ்கேன் பண்ணி அவங்க ரிசிப்ட் ஒன்று வாங்கிட்டு வரணும். அந்த ரிசிப்ட் வாங்கினதுக்கு அப்புறம் ஆன்லைன்ல அப்ளை செய்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ண, கைப்பட ஒரு மனு எழுதி பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸ், பிடிஓ ஆஃபீஸ், உங்க வட்டாரத்தில் இருக்க பிடிஓ ஆஃபீஸ் கீழே கொடுத்தா போதும். இதுதான் இந்த திட்டத்துல செய்யறதுக்கான ஸ்டெப்ஸ். அடுத்து என்ன நன்மைன்னு பாத்தீங்கன்னா, முதல் வகை திட்டத்தில் 1, அதாவது ஒரு குடும்பத்துல ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த பெண் குழந்தைக்கு 50,000 ரூபாய் டெபாசிட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு 5 வருடத்திற்கு ஒரு முறை நீங்க என்ன பண்ணணும், நீங்க ரினியூவல் பண்ணிட்டே இருக்கணும். ஒண்ணு இல்ல, நீங்க ரினியூவல் பண்ணா போதும், உங்களுக்கு மேல ஒரு பத்திரம் ஒண்ணு கொடுத்துருவாங்க. அந்த பத்திரத்தை நீங்க பதிவு பண்ணி புதுப்பிச்சுட்டே இருக்கணும். 18 வயது பூர்த்தியானதுக்கு அப்புறம் உங்களுக்கு 3 லட்சம் ரூபாய் இந்த திட்டத்தின் மூலம் கிடைக்கும். அந்த பெண்ணுடைய அக்கௌண்ட்டுக்கு கிடைக்கும். இரண்டாவது வகை என்னன்னு பாத்தீங்கன்னா, 25,000 ரூபாய், அதாவது 2 பெண் குழந்தைகள் இருந்தா தலா ஒரு பெண் குழந்தைக்கு 25,000 ரூபாயும் 5 வருடத்துக்கு ஒரு முறை நீங்க மேல சொன்ன மாதிரி புதுப்பிக்க வேண்டியதான். 18 வயது பூர்த்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு 1,50,000 ரூபாய் அந்த பெண் குழந்தைகளுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த திட்டத்தினுடைய பெனிஃபிட். இந்த திட்டத்தினுடைய முக்கிய குறிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு பவர் நிதி மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டு கூட்டு தானம் என்ற பெயரில் வச்சிருவாங்க. இந்த திட்டத்துல சேர்ந்த உடனே 50,000த்தையும் 25,000 மேல குறிப்பிட்ட இந்த தமிழ்நாடு பவர் நிதி மற்றும் உள்கட்டமைப்புல வச்சிருவாங்க. பெண்ணுக்கு 18 வயது பூர்த்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வங்கி கணக்குல போட்டுருவாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, பெண்ணை நீங்க கம்பல்சரி படிக்க வச்சிருக்கணும். அப்போ மட்டும்தான் இந்த பணம் உங்களுக்கு சேரும்.